என்னோட ஃப்ரெண்ட் 1 வீக் வெளியூர் போகிறேன், என்னோட பாடி கார்டை அவனால் பார்த்துக்க முடியுமான்னு என்கிட்ட கேட்டிருந்தான். நம்மளும் போய் யாரா அந்த பாடி கார்டுன்னு பார்த்தா ஒரு க்யூட்டான காக்டைல கையை காமிச்சு இவன் தான் அந்த பாடி கார்டுன்னு சொல்லிட்டு இருக்கான். இவனை இந்த மாதிரி எல்லாம் ஹேண்டில் பண்ணால் இவனுக்கு ரொம்பவே கோவம் வரும், கண்டிப்பாக கடிச்சிருவான்னு இவனோட பிஹேவியரை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தான். சும்மா பேச்சுக்கு தான் இவனை பாடி கார்டுன்னு சொல்கிறான்னு பார்த்தா உண்மையாகவுமே அவன் பாடி கார்டு தான் போல இருக்கு. எப்போவுமே அவன் ஷோல்டரை விட்டு இறங்கவே மாட்டேங்கிறான். அவங்க 2 பேரோட பாண்டிங்கை பார்க்குற போய் தெரிஞ்சது அவனுக்கு அதை விட்டு பெரிய மனசே இல்லாமல் என்ன சொல்கிறான்னு மட்டும் நீங்கள் கேளுங்க. அவங்களோட பாசமலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி பேர்டை ஒரு வழியாக நம்ம கையில் எடுத்தாச்சு. பேர்ட் நம்ம கைக்கு வந்தது நான் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டேன். என்னோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2 பேரும் சேர்ந்து அவனுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு அவனை ஒரு கேஜில் விட்டு வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம ஏவியரிக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஏவியரிக்கு போய் பட்ஜி கேஜ் மேலே இவனை வச்சுட்டு பையனை பார்த்தா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த மாதிரி டெய்லி கண்டென்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப்.